இந்த வெட் கிரைண்டரை ஆன் பண்றேன். சப்ளை போகுது, ஆனா ரன் ஆகல. ஹம்மிங் சவுண்ட் மட்டும் வருது. கையால சுத்தி விட்டாதான் பைபிள்ல சுத்துது. இந்த பிரச்சனைக்கு பேசிக்கான ரெண்டே காரணம். ரொம்ப அதிகமான டைட்ல பெல்ட்டை பிக்ஸ் பண்றது, ரெண்டாவது கெபாசிட்டர் பழுதாகிறது. இந்த கேஸ்ல கெபாசிட்டர் தான் பழுதாயிருக்கு. சோ கெபாசிட்டர் புதுசா மாத்திடுவோமா? இந்த மோட்டர்ல 10 மைக்ரோஃபரட் கெபாசிட்டர் போட்டிருக்காங்க. பொதுவாவே கெபாசிட்டர் எதுக்காக பயன்படுத்துறோம், எதுக்காக மோட்டர்ல பயன்படுத்துறோம் அப்படிங்கிற விஷயத்தை ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணிருக்க, லிங்க் கீழே கொடுத்துருங்க, செக் பண்ணி பாருங்க. சோ அந்த பழைய கெபாசிட்டரை மல்டிமீட்டர் மூலமா செக் பண்ணா சுத்தமாவே அதுல வேல்யூவை காட்டல. கம்ப்ளீட்டா அதோட சோலி முடிஞ்சு போச்சு. இப்ப புதுசா மாத்த போற அந்த கெபாசிட்டரோட வேல்யூ நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். 10.26 காட்டுது இல்லையா? ஓகே, இப்போ இந்த கெபாசிட்டரை அப்படியே அந்த ரெண்டு வயர்ல கனெக்ட் பண்ணி அந்த வேலையை முடிக்க போறோம். என்னை பொறுத்தவரை கெபாசிட்டர்ஸ்ல கெல்ட்ரான் பிராண்ட் சூப்பரா இருக்கு. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ புது கெபாசிட்டர் மாத்தினதுக்கு அப்புறமா கிரைண்டர் சுவிட்ச் போட்டு ஆன் பண்ணா ஸ்வைன்னு ரன் ஆகுது. தென் எல்லா டோரையும் ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா மறுக்கா ஒரு தடவை கஸ்டமருக்கு போட்டு காட்டியாச்சு. கஸ்டமர் சாட்டிஸ்ஃபை. சோ நானும் சாட்டிஸ்ஃபை. இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.